Okay. Hare Krishna. Audio video clear இருக்கா கமலாஜி? Yes, clear இருக்கு மாதாஜி. Clear இருக்கு. Hare Krishna. ISKCON மங்களூர் சார்பாக பக்தி சதாச்சார கிளாஸ்க்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ தசாவதாரம் நடந்து பார்த்துட்டு இருக்கோம். 3 சாப்டர் முடிச்சாச்சு. 4வது அவதாரம் நரசிம்ம அவதாரம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சாலாக்காய சக்ஷுர் உன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நரசிம்ம அவதாரம் பார்க்கலாம். 4th அவதாரம். 3 அவதாரம் பார்த்தாச்சு. இன்னைக்கு இந்த நரசிம்ம அவதாரத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நரசிம்ம அவதாரம் வரலாறு தசாவதாரத்துல 4th அவதாரம் இது. இவர் சிங்கத்தின் தலையையும் மனித உடலையும் கொண்ட நரசிம்ம அவதாரம் எடுத்தார். நரசிம்மர் உருவம் சிங்க முகத்துடனும் நகங்களோடும் மனித உடலோடும் தோற்றமளிக்கிறது. வைஷ்ணவர் பலர் நரசிம்மரை முதன்மை கடவுளாக வழிபடுகின்றார்கள். தனது பக்தர்களை தக்க தருணத்தில் வந்து காக்கும் கடவுளாக இவர் கருதப்படுகிறார். அதனுடைய வரலாறு, நரசிம்ம அவதாரம் வரலாறு. பெருமாளின் அவதாரங்களில் இது 4வது அவதாரமாகும். அசுரன் இரண்யகசிபு நாராயணனே பரம்பொருள் என்று வணங்கி வந்த தன் பிள்ளை பிரகலாதனை துன்புறுத்தி வந்தான். பிரகலாதனுக்காக தூளில் திருமால் சிங்க வடிவத்தில் வெளிப்பட்டு அரக்கனை கொன்றான். ஸ்ரீஹரி எடுத்த வராக அவதாரத்தில் தன்னுடைய உடன்பிறப்பாகிய ஹிரண்யாட்சனை கொன்று விட்டார் என்று கேட்டதும் ஹிரண்யகசிபு துயரம் அடைந்தான். அதனால் அவனுக்கு பரந்தாமன் மீது சொல்ல முடியாத கோபம் ஏற்பட்டது. உடனே சூலத்தை தன் கையில் எடுத்தான். தன் அரக்கர் குல கூட்டத்தை கூட்டி அவர்களிடம், அரக்கர் குல கொழுந்துகளே, நீங்கள் என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உடனே செயலாற்றுங்கள். எனது தமையனின் இறப்பிற்கு காரணமான ஸ்ரீஹரியையும் தேவர்கள் அனைவரையும் அழிக்க வேண்டும் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறார். அதான் கதை ஆரம்பிக்கிறது. நீங்கள் உடனே புறப்பட்டு போய் அந்தணர்கள், தேவர்கள், பசுக்கள் முதலியவற்றை துன்புறுத்தி கொல்லுங்கள் என்றான். இரண்யகசிபுவின் கட்டளையை ஏற்ற அரக்கர்கள் நோன்பு விரதம் பெற்ற பெரியோர்களையும் அந்தணர்களையும் கொன்று குவித்தனர். யாராலும் வெல்வதற்கரிய விரதத்தை தான் பெற்றால் என்று ஹரியை ஒழிக்க முடியாது என உணர்ந்தான். அழியாத ஆயுளையும் 3 உலகங்களையும் அடக்கியாளும் வல்லமையையும் வேண்டி பரமனை நோக்கி தவம் செய்ய புறப்பட்டான். மந்திர மலை சாரலுக்கு வந்தான். கால் கட்டை விரலை தரையிலே ஊன்றினான். கைகளை மேலே தூக்கினான். விண்ணுலகை நோக்கி நின்றான். ஊழி காலத்தில் காணும் சூரியனுடைய ஒளி கிரகணங்களைப் போல
செஞ்சடி விதிய காட்சியளித்தான். முக்கியமான தவத்தில் பிரம்மனை நோக்கி ஏகாகிரசத்துடன் சித்தத்துடன் ஆழ்ந்தான். நாட்கள் நகர்ந்தன, வருடங்கள் பல ஓடின. இவருடைய தவத்தால் எழுந்த யோகாகினியின் தகிப்பை தாங்க முடியாமல் சகல ஜீவராசிகளும் வருந்தின. தலையிலிருந்து மேகக்கூட்டம் போன்ற புகை மண்டலம் எழுந்தது. 3 உலகத்தையும் அது சூழ்ந்தது. ஆறுகளும் சமுத்திரங்களும் கொந்தளித்தன. திசைகள் எங்கும் ஒரே தீப்பொறி தக்கி அனல் எரிந்தது. தேவர்கள் அவனுடைய தவ பலத்தினால் தாங்கள் பஸ்வமாகி விடுவோமோ என பயந்தனர். தேவர்கள் உடனே பிரம்மாவிடம் முறையிட சென்றனர். பிரம்மாவிடம், தேவதேவே, உங்கள் பதவிக்கே ஆபத்து வரும் வகையில் இரண்யகசிபு தவம் மேற்கொண்டு இருக்கிறான். அவனது தவத்தால் உண்டாகும் அக்னியை எங்களால் தாங்க முடியவில்லை. உடனே அவனது தவத்தை நிறுத்தி ஏதாவது செய்யுங்கள் என்று அவெல்லாம் போய் தேவர்கள்லாம் போய் இவர்கிட்ட பிரம்மாட்டுக்கு போய் சொல்லிட்டார். உடனே பிரம்மா என்ன பண்றாரு பார்க்கலாமா? தேவர்கள் சொன்னதை கேட்ட பிரம்மா மந்திரமலை சாரலுக்கு வந்தார். அங்கே இரண்யகசிபு இருந்த இடத்தில் புற்றும் புதர்களும் மூடி கிடந்தன. எறும்பு அரித்து தோலும் சதையும் மிஞ்சி எலும்பு கூடாக இருந்தான். அவனை இந்நிலையில் பார்த்து, இரண்யா, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்றார். அவன் மீது தன் கமண்டல தீர்த்தத்தை தெளித்தார். கட்டையில் மூண்ட தீயென கசிபு வெளியே வந்தான். உருக்கி வார்த்த பொன்மேனியுடன் பிரம்மதேவனை வணங்கினான். லோகபிதாவே, உங்களுடைய சிருஷ்டி எதனாலும் எனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது. அது மட்டுமல்ல, எனக்கு உள்ளும் புறமும் பகலிலும் இரவிலும் விண்ணிலும் பூமியிலும் மரணம் ஏற்படக்கூடாது. இந்த கூடாது அழியிருக்கு. எந்தவித ஆயுதங்களாலும் பிராணிகள், மனிதர், தேவர், அசுரர்களாலும் எனக்கு சாவு வரக்கூடாது. தேவர்களாலும் ஜெயிக்க முடியாதபடி நல்ல வல்லமையை வீரத்தை எனக்கு தாங்கள் தந்துள்ள வேண்டும். எனக்கு நிகர் நானாகத்தான் இருக்க வேண்டும். உலகத்தையும் நானே கட்டி ஆள வேண்டும். யோக பாலகருள் தேவராகிய தாங்கள் அனுபவிக்கும் பெருமையை நான் அடைய வேண்டும். யோகம், சமாதி, தவம் முதலியவற்றால் ஏற்படும் சக்திகள் அனைத்தும் எனக்கு வர செய்ய வேண்டும் என்று வரம் கேட்டார். பிரம்மாவும் வேறு வழியின்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்து விட்டு மறைந்தார். இரண்யகசிபுக்கு இப்படி ஒரு வரத்தை பிரம்மா கொடுத்து விட்டாரே என தேவர்கள் அனைவரும் வருந்தினர். வரத்தை பெற்று திரும்பிய இரண்யகசிபு தன் எண்ணத்தை உடனே நிறைவேற்றி கொண்டான். இது எப்பேற்பட்ட வரமா கொடுத்துட்டாரு அவர்? பிரம்மா தெரியாதனமா கொடுத்துட்டார். ஏன்னா எல்லாரும் சொன்னா அது அவன் அப்படி உட்காந்துருக்கானேன்னு சொல்லிட்டு அவன் இதுங்கிறானேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டார். ஒரு நாள் கசிபு தன் செல்வகுமாரனை மடியில் அமர்த்தி கொஞ்சி மகிழ்ந்தான். அது சமயம், குமாரா, நீ இத்தனை நாளும் என்ன கற்றாய்? அவற்றை எனக்கு சொல் என்றான். அப்பா, நான் கற்ற அனைத்தையும் எப்படி கூறுவது? ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்கள், நான் பதில் கூறுகிறேன் என்றான். கசிபும் அவ்வாறே மனிதனுக்கு நலம் தருவது எது என்று விடுகிறான். எவர் ஆசை, பற்று முதலியவைகளை அறவே விட்டுவிட்டு அவைகளை எல்லாம் வெறும் மாயை மாறாக ஸ்ரீ ஹரியே மெய்யான பொருள், அவர் திருவடியை சரணடைபவர்களுக்கு பாக்கியம் பெற்றவர்கள் என்றான் பிரகலாதன். பரம விரோதியான ஸ்ரீ ஹரியின் பெயர் உச்சரிக்கிறானே என சிறுவனை கடிந்து கொண்டு அவனுக்கு பாடம் கற்பித்து ஆசிரியரை வர சொல்லுங்கள் என்றார். நாங்கள் பலமுறை என்ன சொல்லிக் கொடுத்தாலும் காதில் போட்டுக் கொள்ளாமல் எல்லாம் ஸ்ரீ ஹரியின் செயல் என்று எங்கள் வார்த்தைகளை உதாசீனம் செய்தான். இதை தங்களிடம் எப்படி கூறுவது என்று இத்தனை காலம் நாங்கள் தயங்கினோம் என்றார்கள். ஏதோ அந்தணர்கள் இவனுக்கு தவறாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மற்றபடி சின்னஞ்சிறு பிராயத்தினாகிய இவனுக்கு இது தெரியவில்லை, நியாயம் இல்லை. ஆகவே யாரும் அணுகாதபடி இனி தனிமையில் அமர்த்தி பாடக் கற்பியுங்கள் என்று அவன் ஆணையிட்டான். பின்பு பிரகலாதனின் அறிவுக்கூர்மையை பார்த்து அவரிடம் ஆசிரியர்கள் கேட்டார்கள். அப்பனே பிரகலாதா, மற்றவர் யாருக்கும் இல்லாத இந்த மாறான புத்தியை உனக்கு யார் கற்பித்தது? இல்லை, உனக்கு தானாக வந்ததா? உண்மையை சொல் என்றனர். நீ என்றும் பிரித்து பார்க்கும் புத்தி வெறும் மாயை. அவன் அருளால் வேதம் என்பது வெறும் பொய். அவனே மெய் என்பதை தெரிந்து கொள்ளலாம். எனக்கு கற்பித்தவன் கற்ற பொருள், கற்றதின் பயன் எல்லாம் அந்த ஸ்ரீஹரியே. அவரை தவிர வேறு இல்லை என்றான் பிரகலாதன். பிறகு அறம்பொருள் இன்பம் பற்றி பாடம் சொல்ல கொடுத்து விட்டு அவரது தந்தையிடம் அழைத்து சென்றனர். மீண்டும் கசிபு பிரகலாதனிடம், பிரகலாதா, நீ படித்ததில் மிகவும் சிறப்பான ஒன்றை சொல் கேட்கிறேன் என்றான். அதற்கு பிரகலாதன், ஹரியின் கதைகளை கேட்க வேண்டும், அவன் லீலைகளை வாயார பேச வேண்டும், ஹரி உருவத்தை நினைக்க வேண்டும், ஹரியின் சேவையே உத்தமம், ஹரி பூஜையே சிறந்தது, காலம் முழுவதும் ஹரியை பின்பற்ற வேண்டும் என்று ஹரியை புகழ்ந்து பேசினான். அந்தணர்களே, நீங்களே ஆசிரியர்களாக இருந்து இதைத்தான் கற்றுக் கொடுத்தீர்களா என்று கடுமையான குரலில் கசிபு கர்ஜித்தான். ஆசிரியர்கள் நடு நடுங்கிய அரசே,
நாங்கள் இதை கற்றுக் கொடுக்கவில்லை என்றனர். உடனே குருமுகமாக அன்றி இதையெல்லாம் நீ யாரிடம் கற்றாய் என்றனர். கசிபு அதற்கு, பிரகலாதன் தந்தையே, உலக இன்பங்களில் ஆசைப்பட்டு உழல்பவர்களுக்கு யார் சொல்லியும் பக்தி வராது, தானாகவும் பக்தி ஏற்படாது. ஆனால் முற்றிலும் துறந்த தொண்டர்களுக்கே இறைவனை அறியும் பாக்கியம் கிடைக்கும் என்றான். இப்படி ஹரியின் நாமத்தையே உச்சரிக்கும் இந்த பிள்ளை எனக்கு தேவையில்லை, இவனை கொன்று விடுங்கள் என்று ஆணையிட்டான். அவனை எப்படியெல்லாமோ கொல்ல முயன்றும் இரணியின் ஆட்களால் பிரகலாதனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. உடனே தன் குலகுரு சுக்கராச்சாரியரிடம் இதை பற்றி கேட்டே ஆக வேண்டும் என்ற முடிவோடு சிறுவனை ஆசிரியர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சுக்கராச்சாரியரிடம் சென்றான் இரணியன். அங்க போனது சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவார்? அவர் ஆசிரியர்கள் மிகவும் கண்டிப்புடன் அவனுக்கு அசுர தர்மங்களை உபதேசிக்க முயற்சித்தனர். அவனும் தன் சக மாணவர்களுடன் விளையாட சென்றான். பிரகலாதன் தன் சகாக்களுக்கு ஸ்ரீஹரியின் பெருமையும் புகழையும் எடுத்துரைத்துக் கொண்டிருந்தான். அப்போது அந்த மாணவர்கள், பிரகலாதா, குருவிடம் உபதேசம் பெறாமல் இப்படி ஞானம் பேசும் அறிவு உனக்கு எப்படி வந்தது என்று வினவினார். தோழர்களே, என் தந்தை பிரம்மாவை குறித்து அந்த பராக்கிரமும் அழியா வாழ்வும் வளமும் தேடி மகேந்திர கிரி சாரலில் உக்கிரதவம் ஏற்றினார். அது சமயம் அவருக்கு பயந்து இருந்த தேவர்கள் தைரியத்தோடு தத்தம் இருப்பிடம் வந்து அசுரர்களை தாக்கினர். அசுர தலைவராகிய என் தந்தை இல்லாத காரணத்தால் அசுரர்கள் தேவர்களிடம் தோற்று ஓடினார்கள். இந்திரனோ அசுரேந்திர பட்டினத்தை சுரையாடினான். அது சமயம் கர்ப்பவதியாகிய என் தாயாரை பிடித்து இழுத்து கொண்டு போனான். வழியில் நாரத மகரிஷி அவனை சந்திக்க நேர்ந்தது. இந்திரனே, நீ கர்ப்பவதியான பெண்ணை, அதிலும் நிராதரவான ஒரு பெண்ணை இப்படி வருத்துவது தகாது. மேலும் இவர் பிறர் ஒருவருடைய மனைவி அல்லவா என்று நாரதர் இந்திரனை கேட்டார். அதற்கு நாரதர் என்ன சொல்றார்? நாரதன் இந்திரனை வணங்கி, மகரிஷியே, அசுர மகிழ்ச்சியான இவளுடைய கர்ப்பத்தில் தேவர்களை வதைக்கும் சிசு உருவேற்று வருகிறது. இவளுக்கு நான் தற்சமயம் எந்த கேடும் செய்ய போவதில்லை. அவள் கருத்தரிக்க உடன் எனது எதிரியை முளையிலேயே கிள்ளிவிட்டு இவளை பாதுகாப்புடன் அனுப்பி வைப்பேன் என்றான். இந்திரனை, நீ நினைப்பது முற்றிலும் தவறு. இவள் கருவறையில் வளரும் சிசு அசுரகுல பிறப்பாக இருந்தாலும் அந்த சிசு சிறந்த பாகவத உத்தமனாக விளங்கப் போகிறான். ஸ்ரீஹரியிடம் அளவற்ற பக்தி கொண்டு அனைவராலும் போற்றப்படுவான். அவனால் உனக்கோ தேவர்குலத்திற்கோ எந்தவித தீங்கும் ஏற்படாது என்றார் நாரதர். இதை கேள்விப்பட்ட இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தான். மேலும் நாரதர் தங்கள் கருத்துப்படி இவளை பாதுகாப்புடன் அவளது இருப்பிடத்திற்கு அனுப்பி விடுகிறேன் என்று அவளது காலடியை தொட்டு வணங்கினான். காலடியை தொட்டு வணங்கினான். ஒரு நிமிஷம். அதன் பிறகு என் தாயாரை நாரதர் தன் ஆசிரமத்திற்கு அழைத்து சென்று ரட்சித்தார். என் தாய் கர்ப்பவதியாக இருந்ததால் அவளுக்கு தர்மங்களை உபதேசம் செய்தார். என் தந்தை தவம் முடிந்து திரும்பியதும் அவளை அனுப்பி வைத்தார். அச்சமயம் கேட்ட உபதேசங்களை என் தாயார் தந்தையின் மீதுள்ள பற்றுதலால் மறந்து விட்டாள். ஆனால் கருவில் இருந்த நான் உபதேசங்களை கேட்டேன். அதை மறக்கவில்லை. எனவேதான் நான் பிறக்கும் போதே ஸ்ரீமன் நாராயணனிடம் அளவற்ற பக்தியுடன் பிறந்தேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இது இந்திரன் மூலியமா நாரதன் சொல்லி அப்போ அந்த சமயத்துல கேட்டதுனால அப்படி வந்திருக்கேன். எனவே தோழர்களே, பிறப்பு, உருவாதல், வளர்தல், இழைத்தால், நசித்தல், இறப்பு முதலிய 6 இந்த உடம்புக்கு மட்டுமே உரியவை, ஆத்மாவிற்கு அல்ல என்பதை நீங்கள் மட்டுமே உணர வேண்டும். நாம் பக்தியினால் மட்டுமே நாராயணனை சந்தோஷம் அடைய செய்ய முடியும். தீய குணங்களை விட்டுவிட்டு நாள்தோறும் ஹரிபஜனை செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இப்படி பாடம் கேட்க வந்த பிள்ளைகளிடம் பிரகலாதன் ஹரிபஜனை செய்வதை அறிந்து ஆசிரியர்கள் இரணியனிடம் சென்று கூறிவிட்டனர். கடும் கோபமடைந்த இரணியன் பிரகலாதனை இழுத்து கொண்டு வரும்படி ஆணையிட்டான். பிரகலாதன் வந்ததும் இடி முழங்குவது போல கர்ஜித்தான். 3 உலகங்களுக்கும் என் பெயர் சொன்னாலே நடுங்கிறது. சகல லோகங்களும் எனக்குள் அடங்கி கிடக்கின்றன. தேவாதி தேவர்கள் எல்லாம் என்னிடம் மதித்து என் பேச்சை கேட்டு நடக்கிறார்கள். அப்படி இருக்க பரம விரோதியான ஸ்ரீஹரி என்னை விட எந்த விதத்தில் மேலானவனாகிவிட்டான் என்றார். அதற்கு பிரகலாதன் தந்தையை தலை தாழ்த்தி வணங்கியவாறு,
தந்தையே, நீங்கள் லோகாதிபதி தான், தேவர்களும் உங்களுக்குள் அடக்கம்தான். ஆனால் ஸ்ரீ ஹரி ஒருவரே அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆதியானவர். அவரே சிருஷ்டி, திதி, சம்ஹாரம் ஆகிய 3 தொழிலுக்கும் அதிபதி. அப்படி இருக்கு அவரை விட தாங்கள் எந்த விதத்தில் உயர்ந்தவர் என்று சொல்ல முடியும்? இதை கேட்டு கோபமடைந்த இரணியன், மடப்பதரே, எங்கும் நிறைந்திருக்கும் உன் ஹரி இப்போது எங்கே இருக்கிறார் என்று வினவினான். தந்தையே, அவர் சர்வ வியாபி, அவர் இல்லாத இடமே இல்லை என்றான் பிரகலாதன். தன்னிடம் அளவில்லாத பக்தி கொண்ட பாலகன் பிரகலாதன் இதை கேட்டு கசிபு கடகடை என்று சிரித்தான். இதே பிரகலாதா, உன்னால் பிரலாபிக்கப்படும் அந்த ஹரி எங்கும் இருக்கிறார் என்றால் சரி, இப்போது சொல். இதோ என் எதிரே இருக்கும் சம்பத்தில் இருக்கிறானா இல்லையா, அதை பார்ப்போம். இப்போதே நான் உன் தலையை வேறாகவும் உடல் வேறாகவும் போகும்படி என் உடைவாளால் வெட்டி எரிய போகிறேன். நீ சரண் புகுந்த அந்த ஹரிநாராயணன் உன்னை வந்து காப்பாற்றட்டும் என்று பிரகலாதனை மிரட்டினான். தனது சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து எதிரே இருந்த அந்த தூணை குத்தி விட்டு தன் உடைவாளை ஓங்கியவாறு நின்றான். அப்போது அண்டமே பிளந்து விட்டது போன்ற ஒரு பேருருவம், பேரரவம் அந்த தூணில் எழுந்தது. அந்த ஓசை கேட்டு பிரம்ம தேவாதியர் அந்தங்களே அழிந்தது போல அஞ்சி நடுங்கினர். தன் மகனை வெட்டும் வெறியில் நின்ற அசுரேந்திரனுக்கு பேரொழியின் காரணம் தெரியவில்லை சொல்லை மெய்யாக பரந்தாமன் அந்த தூணை பிளந்து வெளிவந்தார். அவரது தோற்றத்தை கண்டு இறங்கிய கசிப்பு அதிர்ந்தான். இது என்ன தோற்றம்? இது மனித உருவமும் இல்லை, மிருக உருவமும் இல்லை, மனித சிங்கம் போல் தெரிகிறதே என்று நினைத்து திகைத்தான். நரசிம்மர் மூர்த்தியாக அவதாரம் எடுத்த ஸ்ரீமன் நாராயணன் தோற்றத்தை கண்ட இரண்யன் அச்சமுற்றான். அந்த நரசிம்ம மூர்த்தியின் தோற்றத்தை உற்று கவனித்தான். வெண்ணை தொடுவது போன்று வளர்ந்த நெடுமேனி, பிடரி தலை, மயிர்களால் தடித்த முகம், வீங்கிய கழுத்து, முகத்தில் உருக்கி வார்த்த பொன் போன்ற கண்கள், குலை போல் நின்று திறந்திருக்கும் வாய், அதில் குகை வாய், அதில் கோரை பற்கள், கூர்ந்த வாழ் போல் தொங்கும் நாக்கு, தூக்கி நின்ற காதுகள், விரிந்த மார்பு, குறுகிய இடை, கூறிய ஆயுதம் போன்ற நீண்ட நகங்களுடன் கூடிய கைகள், யாருமே அங்கு போக பயப்படும்படியான ஒரு தோற்றம். ஸ்ரீஹரியின் தோற்றத்தை கண்ட அசுரர்கள் நாலாபுரமும் ஓடினார்கள். இதை கண்ட இரண்யன் தன்னை கொல்ல ஸ்ரீஹரி எடுத்த அவதாரமே இது என்று உணர்ந்தான். தன் கதையை கையில் ஏந்தி நரசிம்மரை எதிர்கொண்டு மோதினான். எனினும் கதையால் தன்னை புடைக்க வந்த கசிபுவை கைகளால் நரசிம்மர் பற்றினார். அவனை தன் தொடை மீது வைத்துக் கொண்டு கூர்ந்து தன் நீண்ட நகங்களால் இரணிய கசிபு உடலை கிழித்தார். ரத்தம் பீரிட்டு பாய்ந்தது. நரசிம்மருடைய முகம் அக்னி பிளம்பாக காணப்பட்டது. அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தாலும் அவரது உக்கிரமான கோபம் தங்கியவில்லை. நரசிம்மமூர்த்தியின் அகோர தோற்றம் கண்டு அவரிடம் நெருங்கவே அனைவரும் அஞ்சினார். ஒவ்வொருவரும் அவருக்கு மந்திரம் செய்தனர். ஸ்ரீஹரியின் சீற்றம் புரியாததால் தேவர்கள் ஸ்ரீதேவியை இங்கு வரும்படி கேட்டுக்கொண்டார்கள். அன்னையும் வந்து அடங்காத கோபத்தை கண்டு அஞ்சினாள். அந்நேரம் பிரகலாதனிடம் பிரம்மா சொன்னார், அப்பா பிரகலாதா, ஸ்ரீஹரிக்கு உன் தந்தை மீது கொண்ட கோபம் இன்னும் தணிந்ததாக தெரியவில்லை. நீ அவர் அருகே சென்று சாந்தப்படுத்து என்றார். அவனும் அவ்வாறே மெல்ல மெல்ல நடந்து நரசிம்மமூர்த்தியிடம் சென்றான். கை கூப்பினான். அவர் திருவடி தொட்டு தரையில் விழுந்து வணங்கினான். தன் பாதங்களை பிடித்த பிரகலாதனை பார்த்து ஸ்ரீஹரி மனம் உருகினார். அவன் தலை மீது தன் தாமரை கரம் வைத்து வாழ்த்தினார். பெருமாள் திருக்கரம் தீண்டியதும் அவனுக்கு மின்னல் என மெய்யறிவு பிறந்தது. மயிர் பூச்செறிய தன் மனம் கசிந்து கண்ணீர் மல்க துதி பாடினான். அதுபோல பிரகலாதன் தான் அடைய விரும்பும் பதவியை அனைவருக்கும் அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை அனைவரும் பாராட்டினர். நரசிம்மர் மனம் மகிழ்ந்து துதித்து நின்ற நரசிம்மரின் மனம் மகிழ்ந்தது. துதித்து நின்ற பாலகனிடம் உனக்கு என்ன வேண்டும் வரம் கேள் என்றார். அவனோ என் மனதில் எந்தவித கோரிக்கையும் எழாமல் இருக்கும்படி தாங்கள் திருவருள் புரிய வேண்டும் என வேண்டினான். மனம் மகிழ்ந்து மாதவன் பிரகலாதனை அசுரேந்திரனுக்கு அரசனாக இருக்கும்படி அனுகிரகித்தார். மேலும் நீ பிறந்த புண்ணியம் உன் தகப்பனோடு இருப்பத்தோரு மூதாதையரும் கடை தேடினர் என்று அருளி செய்தார்.
பிரகலாதன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கியமக்கிரியைகளை செய்தான். பிரம்மாதி தேவர்கள் முன்னிலையில் முனிவர்கள் ஆசியுடன் சுக்கராச்சாரியர் பிரகலாதனை அசுரேந்திரனாக முடிசூட்டினார். நரசிம்மமூர்த்தியை தியானம் செய்பவர்கள் தம் பகைவர்களை எளிதில் வெல்ல முடியும். ஸ்ரீஹரியை அனுஷ்டிக்கிறவர்கள் மேன்மை அடையலாம். திருமால் அவதாரங்களில் மிக குறுகிய கால அவதாரம் நரசிம்ம அவதாரம். ஓகேயா? இது உங்களுக்கு ஒரு ஷார்ட்டா நான் ஸ்டோரி கொடுத்துட்டேன். இனிமேதான் நம்ம ஸ்லைட்ஸ் போட்டு பார்க்கலாம். ஓகே, ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும். தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இது தெரியாதவளுக்காக ஒரு இது போட்டேன். இப்ப நம்ம படிச்சதுதான் இங்க படமா போட்டிருக்கேன். அம்மா பிரெக்னெண்டா இருக்குச்சு, அப்படி போச்சு உட்கார்ந்துருக்கா. நாரத முனி சொல்றார் இல்லையா? ஏஸ்மா, யார் படிக்கிறீங்க? கமலாஜி படிக்க ஆரம்பிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இறைவனின் குரல். பகவானின் குரல் பின்வருமாறு அதிர்ந்தது. ஓ கற்றவர்களில் சிறந்தவர்களே, பயப்படாது. நான் உங்களுக்கு எல்லா வாழ்த்துக்களையும் விரும்புகிறேன். என்னை பற்றி கேட்பதன் மூலமும் கோஷமிடுவதன் மூலமும் என்னை பிரார்த்தனை செய்வதன் மூலமும் எனது பக்தர்களாகுங்கள். ஏனெனில் இவை நிச்சயமாக அனைத்து உயிரினங்களுக்கும் ஆசீர்வாதங்களை வழங்குவதாகும். ஹிரண்யகசிபுவின் செயல்பாடுகள் அனைத்தையும் நான் அறிவேன். விரைவில் அவற்றை நிறுத்துவேன். விரைவில் அவற்றை மேல அவற்றை நிறுத்துவேன். என்னமா மாதாஜி மூவ் பண்ணணும். மூவ் பண்ண முடியாது. அடுத்து அனைத்தையும் நான் அறிவேன். விரைவில் அவற்றை அதுக்கு மேல மூவ் பண்ணணுமே. அந்த நேரம் வரை பொறுமையாக காத்திருங்கள். படிக்கட்டுமா? ஓகே. அமைதியும் நிதானமும் உடையவனும் எதிரியே இல்லாதவனுமான அவனது சொந்த மகனான மாபெரும் பக்தனான பிரகலாதனை ஹிரண்யகசிபு கிண்டல் செய்யும் போது பிரம்மாவின் ஆசீர்வாதத்தை பொருட்படுத்தாமல் நான் ஹிரண்யகசிபுவை உடனடியாக கொன்று விடுவேன். இறைவன் இந்த மாதிரி குரல் கொடுக்கிறார். பிரகலாத மகாராஜா தனது குழந்தை பருவத்திலிருந்தே குழந்தைத்தனமான விளையாட்டுப் பொருட்களில் ஆர்வம் காட்டவில்லை. உண்மையில் அவர் அவற்றை முழுவதுமாக கைவிட்டு அமைதியாகவும் மந்தமாகவும் இருந்தார். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக மூழ்கினார். அவரது மனம் எப்போதும் கிருஷ்ண உணர்வால் பாதிக்கப்பட்டதால் புலன் திருப்தியின் செயல்களில் உலகம் எவ்வாறு முழுமையாக உள்வாங்கப்படுகிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அறியவில்லை. பராமர தேவதைகள் உட்காருதல் சிந்தனையில் ஆழ்ந்தார். இவ்வாறு இறைவனால் எப்போதும் அரவணைக்கப்படுவதால் உட்காருதல், நடப்பது, உண்பது, படுத்துக் கொள்வது, குடிப்பது, பேசுவது போன்ற தனது உடல் தேவைகளை எவ்வாறு தானாக செயல்படுகின்றன என்பதை அறியவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் ஏற்பட்டதால் அவர் சில சமயங்களில் அழுதார், சில நேரங்களில் சிரித்தார், சில நேரங்களில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார், சில சமயங்களில் சத்தமாக பாடினார். சில சமயங்களில் பரமபுருஷ பகவானை கண்டதும் பிரகலாத மகாராஜா மிகுந்த கவலையுடன் சத்தமாக அழைப்பார். அவர் சில சமயங்களில் கூச்சத்தை இழந்து பரவசத்தில் நடமாடத் தொடங்கினார். சில சமயங்களில் கிருஷ்ணரை பற்றிய எண்ணங்களில் முழுமையாக மூழ்கி உரிமையை உணர்ந்து இறைவனின் பொழுதுகளை பின்பற்றினார். சில சமயங்களில் இறைவனின் தாமரைக்கரங்களின் ஸ்பர்சத்தை உணர்ந்து அவர் ஆன்மீக ரீதியில் மகிழ்ச்சி அடைந்து அமைதியாக இருந்தார். அவரது முடிகள் நுனியில் நின்று இறைவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவரது பாதி மூடிய கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறது. எந்த பொருளுக்கும் சம்மதம் இல்லாத பரிபூர்ணமான கலப்படமற்ற பக்தர்களுடன் அவர் இணைந்திருந்ததால் பிரகலாத மகாராஜா தொடர்ந்து இறைவனின் தாமரை பாத சேவையில் ஈடுபட்டார். அவர் பரிபூர்ண பரவசத்தில் இருந்தபோது அவரது உடல் அம்சங்களை கண்டு ஆன்மீக புரிதலில் மிகவும் ஏழ்மையானவர்கள் தூய்மை அடைந்தனர். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் பிரகலாத மகாராஜா அவர்களுக்கு ஆழ்நிலை ஆனந்தத்தை அளித்தார். ஹிரண்யகசிபுவுக்கும் பிரகலாத் மகாராஜுக்கும் இடையே நடந்த விவாதம். என் அன்பான மன்னன் யுதிஷ்டிரரே, ஒரு காலத்தில் அசுரர்களின் அரசனான ஹிரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனை தன் மடியில் ஏற்றுக்கொண்டு மிகவும் அன்புடன் கேட்டார், என் அன்பு மகனே, உன் ஆசிரியர்களிடம் நீ படித்த பாடங்களில் எது சிறந்தது என்று நீ நினைக்கிறாய் என்பதை எனக்கு தெரிவிக்கவும். வேற யாரா படிக்கிறீங்களா? அடுத்தது கமலா மாதாஜி, அடுத்த ஆர்டர்ல நீங்களே கொடுங்க.
மாதாஜி. ஓகே, யார் பாக்குறா? யார் பேருக்க பாக்கட்டும்? அந்த இதுல பாருங்க, சாட் பாக்ஸ் இதுல. படிக்கல. விஜய் நிர்மலா மாதாஜி, வெங்கடகிரி மாதாஜி, இது விஜயலட்சுமி மாதாஜி. ஓகே, யார் வேணா हिरण्यकशिपुக்கும் प्रहलाद श्री प्रहलाद उवाच तत्साधु मन्ये सुरवरिदेहि देहिना सदा समुद्विग्न द्याम असत् ग्रहदित्वादं वादं गृहम् अन्धगुपवनं तदो यत्तरि मार्सयेतः. உங்க இது ನನ್ನ நெட் கனெக்ஷன் சரியா வரலமா விஜயலட்சுமி மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. எஸ்மா, வேற யாரையோ படி, ஒரு பிரபுஜி படிக்க வெங்கடகிரி பிரபுஜியும் பண்ணிட்டார். வெங்கடகிரி பிரபுஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. அவர் படிக்கிறேங்கிற. ஓகே. சுயமரியாதையின் பாதையை பற்றி சொன்னபோது தனது தந்தையின் எதிரிகளின் முகாமுக்கு விசுவாசமாக இருந்து அசுரர்களின் மன்னன் ஹிரண்யகசிபு பிரகலாதரின் வார்த்தைகளை கேட்டு குழந்தைகளின் புத்திசாலித்தனம் கெட்டுவிடும் என்று சிரித்தார். ஹிரண்யகசிபு தனது உதவியாளர்களுக்கு அறிவுரை கூறினார். என் அன்பான பேய்களே, இந்த சிறுவனுக்கு அவர் உபதேசிக்கப்படும் குருகுலத்தில் முழுமையான பாதுகாப்பை கொடுங்கள். அதனால் அவனுடைய புத்திசாலித்தனம் மாறு வேடத்தில் செல்லக்கூடிய வைஷ்ணவர்களால் மேலும் பாதிக்கப்பட மாட்டாது. ஓ பிராமணர்களே, மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க. ஓ பிராமணர்களே, ஆசிரியர்களே, காந்த கல்லால் கவரப்பட்ட இரும்பு தானாக காந்தத்தை நோக்கி நகரும் போது என் உணர்வு அவரது விருப்பத்தால் மாற்றப்பட்டு கையில் ஒரு வட்டை ஏந்தி பகவான் விஷ்ணுவால் ஈர்க்கப்படுகிறது. இதனால் எனக்கு சுதந்திரம் இல்லை. பிரகலாத மகாராஜாவின் ஆசிரியர்களான சாந்தனும் அமரகாவும் தங்கள் சீடர்களை பல வழிகளில் தண்டித்து அச்சுறுத்தி மதம், பொருளாதார வளர்ச்சி மற்றும் புலன் திருப்தியை பற்றி அவருக்கு கற்பிக்க தொடங்கினர். இப்படித்தான் அவருக்கு கல்வி கற்பித்தார்கள். சிறிது காலத்துக்கு சுதர்சன் சக்கரத்துக்கு அப்படியே டிரான்ஸ்லேஷன் சரியா இல்ல. ஓகே, சிறிது காலத்திற்கு பிறகு பிரகலாத மகாராஜா பொது தலைவர்களின் சமாதானப்படுத்துவது, அவர்களுக்கு கீழ் லாபகரமான பதவிகள் கொடுத்து அவர்களை சமாதானப்படுத்துவது, அவர்களை பிரித்து ஆட்சி செய்வது, கீழ்ப்படியாத வழக்குகளில் அவர்களை தண்டிப்பது போன்ற ராஜதந்திர விவகாரங்களில் போதிய கல்வி கற்றவர் என்று ஆசிரியர்களால் சாண்டாவும் அமெரிக்காவும் நினைத்தனர். பிறகு ஒரு நாள் பிரகலாதனின் தாயார் அந்த சிறுவனை தனிப்பட்ட முறையில் கழுவி போதுமான ஆவரணங்களை அணிவித்து அவனுடைய தந்தையின் முன் அவனை காட்டினார். அடுத்தது மாதாஜி. ஹிரண்யகசிபு படிக்கட்டுங்களா? படிக்குமா, படி. ஹிரண்யகசிபு தன் குழந்தை தன் காலில் வணங்குவதை கண்டதும் பாசமுள்ள தந்தையாக அவர் உடனடியாக குழந்தை மீது ஆசைகளை பொழிந்து இரு கரங்களாலும் தழுவிக்கொண்டார். ஒரு தகப்பன் தன் மகனை தழுவிக்கொள்வதில் இயல்பாகவே மகிழ்ச்சி அடைகிறான். ஹிரண்யகசிபு இந்த வழியில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நாரத முனி தொடர்ந்தார். என் அன்பான மன்னன் யுதிஷ்டிரரே, ஹிரண்யகசிபு பிரகலாத மகாராஜாவை மடியில் அமர வைத்து அவர் தலையை மணக்க ஆரம்பித்தார். அவரது கண்களிலிருந்து பாச கண்ணீரோடு குழந்தையின் சிரித்த முகத்தை ஈரமாக்கி கொண்டு தன் மகனிடம் பின்வருமாறு பேசினார். ஹிரண்யகசிபு கூறினார், என் அன்பான பிரகலாதா, என் அன்பு மகனே, ஓ நீண்ட ஆயுளே, இவ்வளவு காலமாக நீ உன் ஆசிரியர்களிடம் பல விஷயங்களை கேட்டிருக்கின்றாய். இப்பொழுது அந்த அறிவியல் எது சிறந்தது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை மீண்டும் என்னிடம் சொல்லுங்கள். ஸ்லோகம் படிக்கிறீங்களா? பிரகலாத ஸ்ரவணம் கீர்த்தனம். ஆமா, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வர்த்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் நிதிபும் சார்பிதா விஷ்ணு பக்தி நவலக்ஷணா
கிரியேத பகவதியத்தா கிரியேத பக்தி பகவதியத்தா கிரியேத பக்தி தன்மன்யே இதம் உத்தமம். நம்ம நவவித பக்தி தன்மன்யே. படிச்சோம் இல்லையோ, N1 படிக்கச்சேன். அது படிச்சிருக்கலையே, சிரவணம் ஆஹா. 1, கீர்த்தனம் 2, 3வது விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வர்தனம், தாசியம், சத்தியம், ஆத்மீயம். இந்த 9 படிச்சிருக்கோம் இல்லையா, அது சொல்றாரு. ஆமா. எஸ்மா, இதையும் படி. தனது மகன் பிரகல்நாதனின் வாயிலிருந்து பக்தி தொண்டில் படிக்கும். எஸ், வெங்கடகிரி பிரபுஜி. உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி இருக்கா, காயத்ரி மாதாஜி இருக்கா? படிக்க சொல்லுங்க. மொத்தம் காயத்ரி மாதாஜி, காயத்ரி மாதாஜி படிக்கிறீங்களா? உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி படிச்சதும் படிக்கிறேன் மாதாஜி. மொத்தம் 90 ஸ்லைடு இருக்குமா, கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் வரும். சரிங்க மாதாஜி. இரண்யகசிபுவுக்கும் பிரகலாத் மகாராஜுக்கும் இடையே நடந்த விவாதம். தனது மகன் பிரகலாதனின் வாயிலிருந்து பக்தி தொண்டின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் இரண்யகசிபு மிகவும் கோபமடைந்தார். அவரது உதடுகள் நடுங்க அவர் தனது குருவான சுக்ராச்சாரியாரின் மகனான பாண்டாவிடம் பின்வருமாறு பேசினார். ஓ தகுதியற்ற மிகவும் கொடூரமான பிராமண மகனே, நீ என் கட்டளையை மீறி என் எதிரிகளின் கட்சிக்கு அடைக்கலம் புகுந்தாய். இந்த ஏழை பையனுக்கு பக்தி மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தாய். இது என்ன முட்டாள்தனம்? இரண்யகசிபுவின் ஆன்மீக குருவான சுக்ராச்சாரியாரின் மகன் கூறினார். இந்திர மன்னனின் எதிரியே அரசே, உங்கள் மகன் பிரகலாதன் என்ன சொன்னாரோ அது நானோ அல்லது வேறு யாரோ அவருக்கு கற்பிக்கவில்லை. அவனது தன்னியல்பான பக்தி தொண்டில் இயல்பாகவே உருவாகி இருக்கிறது. எனவே தயவு செய்து உங்கள் கோபத்தை விட்டுவிட்டு தேவையில்லாமல் எங்களை குற்றம் சாட்டாதீர்கள். இப்படி ஒரு பிராமணரை அவமதிப்பது நல்லதல்ல. ஹரே கிருஷ்ணன். பிரகலாத மகாராஜா இப்படி பேசி மௌனமான பிறகு கோபத்தால் கண்மூடித்தனமான இரண்யகசிபு அவரை மடியிலிருந்து தரையில் வீசினார். ஆத்திரமும் கோபமும் கொண்ட செம்பு உருகிய செம்பு போன்ற சிவந்த கண்கள் இரண்யகசிபு தனது ஊழியர்களிடம் கூறினார். ஓ பேய்களே, இந்த சிறுவனை என்னிடமிருந்து அகற்றி விடுங்கள். கொல்லப்படுவதற்கு தகுதியானவன். கூடிய விரைவில் அவனை கொல்லுங்கள். ஹரே கிருஷ்ணன். இந்த மாதிரி கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க இரண்யகசிபு. தான் புள்ளன்னு கூட அவன் பார்க்காத, அவன் தான் தான் கடவுள்னு பண்ணணும்ன்றாலையே அதை பண்ணாத, அவன் வேறு இது ஹரிதான் ஸ்ரீ ஹரிதான் இது சொல்றதுனால அவனுக்கு கொன்னுடுறதுக்கு ஏற்பாடு பண்றான். இந்த மாதிரி விஷ பாம்புகளுக்கு நடுப்புற நிக்க வச்சு பண்ணியிருக்கான். யானையோட காலால மிதிக்க பண்றான். இந்த மாதிரி விதவிதமா பண்ணியிருக்கான். எஸ்மா, இதை படி. ஆசிரியர்கள் தங்கள் வீட்டு விவகாரங்களை கவனிக்க வீட்டிற்கு சென்ற போது பிரகலாத மகாராஜாவின் வயதுடைய மாணவர்கள் அவரை விளையாடுவதற்கு ஓய்வு நேரத்தை எடுத்துக்கொள்ள அழைத்தனர். உண்மையிலேயே சிறந்த கற்றறிந்த நபரான பிரகலாத மகாராஜா பின்னர் தனது வகுப்பு நண்பர்களிடம் மிகவும் இனிமையான மொழியில் பேசினார். சிரித்துக்கொண்டே பொருள் முதல்வாத வாழ்க்கை முறையின் பயனற்ற தன்மை பற்றி அவர்களுக்கு கற்பிக்க தொடங்கினார். அவர்களிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டு கீழ்கண்டவாறு அறிவுறுத்தினார். என் அன்பான மன்னன் யுதிஷ்டிரா, எல்லா குழந்தைகளும் பிரகலாத மகாராஜாவிடம் மிகவும் அன்பாகவும் மரியாதையுடனும் இருந்தனர். மேலும் அவர்கள் இளமையாக இருந்ததால் இருமை மற்றும் உடல் சுகத்தை கண்டித்த ஆசிரியர்களின் அறிவுறுத்தல்கள் மற்றும் செயல்களால் அவர்கள் மாசுபடவில்லை. இதனால் சிறுவர்கள் பிரகலாத மகாராஜாவை சூழ்ந்து கொண்டு தங்கள் விளையாட்டு பொருட்களை கைவிட்டு அவருடைய பேச்சை கேட்க அமர்ந்தனர். அவர்களின் இதயங்களும் கண்களும் அவர் மீது நிலைத்திருந்ததால் அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் அவரை பார்த்தார்கள். பிரகலாத மகாராஜா ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு உயர்ந்த பக்தராக இருந்தார். மேலும் அவர் அவர்களின் நலனை விரும்பினார். இவ்வாறு அவர் பொருள் முதல்வாத வாழ்க்கையின் பயனற்ற தன்மையை பற்றி அவர்களுக்கு அறிவுறுத்த தொடங்கினார். கௌமார ஆக்கரே ராஜ்னோ தர்மன் பாகவதன் இஹா மனுஷம் ஜன்ம தத்தபி தத் அபி அத்ரும் அர்த்ததாம். இதுக்கு மீனிங் படிச்சோம். மனித வாழ்க்கை ஒருவருக்கு திரும்ப
வீடு திரும்ப கடவுளிடம் திரும்புவதற்கான கடவுளிடம் திரும்புவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. எனவே ஒவ்வொரு உயிரினமும் குறிப்பாக மனித வடிவில் விஷ்ணுவின் தாமரை பாதங்களுக்கு பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். பரமபுருஷ பகவானான விஷ்ணுவே மிகவும் பிரியமானவர், ஆன்மாவின் எஜமானர், மற்ற எல்லா உயிர்களுக்கும் நலம் விரும்புபவர் என்பதால் இந்த பக்தி தொண்டு இயற்கையானது. இந்த மனுஷ வாழ்க்கை நமக்கு எதுக்கு இது இருக்கு? நம்ம நேரம் கோலோக விருந்தாவன் போறதுக்கு வணங்குற வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு அவ்வளவு யூட்டிலைஸ் பண்ணுவோம். பக்தி இதுல பக்தி மார்க்கத்துல போய் நம்ம கோலோக விருந்தாவன் கிருஷ்ண பகவான் வழிபட்டு அறிய அப்படி போறது நமக்கு நல்லது. இந்த பக்தி தொண்டு இயற்கையாகவே வரணும் எல்லாருக்கும். எஸ். பொருளாதார வளர்ச்சியின் மூலம் புலன் திருப்தி அல்லது பொருள் மகிழ்ச்சிக்கான முயற்சிகள் செய்யப்படக்கூடாது. ஏனென்றால் அவை உண்மையான லாபம் இல்லாமல் நேரத்தையும் சக்தியையும் இழக்கின்றன. ஒருவரின் முயற்சிகள் கிருஷ்ண உணர்வை நோக்கி சென்றால் ஒருவர் நிச்சயமாக சுய உணர்தல் என்ற ஆன்மீக தளத்தை அடைய முடியும். பொருளாதார வளர்ச்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதால் எந்த பலனும் இல்லை. வேற யாரா படிக்க சொல்றீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. எனவே பௌதீக இருப்பின் போது பாவம் ஆஸ்ரிதா தவறை சரியிலிருந்து வேறுபடுத்துவதற்கு முழு தகுதியுள்ள ஒரு நபர் உடல் தடிமனாகவும் வலுவாகவும் இருக்கும் வரை வாழ்க்கையில் உயர்ந்த இலக்கை அடைய முயற்சிக்க வேண்டும். மேலும் அது குறைவதால் வெட்கப்படாது. பிரகலாத மகாராஜா தொடர்ந்தார். என் அன்பான நண்பர்களே, நீங்கள் என் வார்த்தைகளில் உங்கள் நம்பிக்கையை வைக்க முடிந்தால் அந்த நம்பிக்கையின் மூலம் நீங்கள் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் என்னை போலவே ஆழ்நிலை அறிவை புரிந்து கொள்ளலாம். அதே போல் ஒரே பெண்ணால் ஆழ்நிலை அறிவை புரிந்து கொள்ளவும் ஆவி என்றால் என்ன, பொருள் என்ன என்பதை அறியவும் முடியும். எல்லாருக்கும் இதை புரிஞ்சுக்க முடியும். எல்லாரும் அது என்னங்கிறத கண்டுபிடிக்கும். எனவே அசுரர்களால் பிறந்த என் அன்பான இளம் நண்பர்களே, ஜட அறிவின் கருத்திற்கு அப்பாற்பட்ட பரமாத்மா திருப்தி அடையும் வகையில் செயல்படுங்கள். உங்கள் அசுர குணத்தை விட்டுவிட்டு பகை இருமை இல்லாமல் செயல்படுங்கள். அனைத்து ஜீவராசிகளையும் பக்தி தொண்டில் தெளிவுபடுத்துவதன் மூலம் கருணை காட்டுங்கள். இதனால் அவர்களின் நலன் விரும்பிகளாக மாறுங்கள். இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல அசுரரோட குழந்தைகள்லாம் உட்காந்து அவர் பிரகலாதன் சொல்றதில்ல, இவரும் அசுரரோட குழந்தை. ஆனா இவருக்கு பக்தி இருக்குங்கிறதால அவர் எல்லாருக்கும் சொல்லித்தர்றார், இந்த மாதிரி நீங்க எல்லாம் இப்படி பண்ணுங்கோ அப்படின்னு. ஏஸ்மா. பிரகலாத மகாராஜா தொடர்ந்தார். நான் இந்த அறிவை எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபடும் மகா துறவின் அறிவு முற்றிலும் அறிவியல் பூர்வமானது. இது தர்க்கம் மற்றும் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது மற்றும் அனைத்து பொருள் மாசுபாட்டிலிருந்தும் விடுபட்டது. பிறப்பும் இறப்பும் திரும்ப திரும்ப மேலும் கீழும் திரும்ப திரும்ப உருளும் சக்கரம் போன்றது. எவ்வாறாயினும் பரமபுருஷருடன் ஒருவர் தொடர்பு கொள்ளும் போது இந்த சக்கரம் முற்றிலும் நின்று விடுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுவதன் மூலம் உணரப்படும் ஆழ்நிலை பேரின்பத்தால் ஒருவர் ஜட இருப்பிலிருந்து முற்றிலும் விடுவிக்கப்படுகின்றனர். கற்றறிந்த மனிதர்கள் அனைவருக்கும் இது தெரியும். எனவே என் அன்பான நண்பர்களே, ஓ அசுரர்களின் மகன்களே, உடனடியாக அனைவரின் இதயத்திலும் உள்ள பரமாத்மாவை தியானித்து வழிபட தொடங்குங்கள். ஏசி பக்திவேதாந்த பிரபுபாதா ஸ்ரீமத் பாகவதத்தில் இப்படி சொல்லியிருக்கார். ஓ என் நண்பர்களே, அசுரர்களின் மகன்களே, பரமபுருஷ பகவான் தனது பரமாத்மா அம்சத்தில் எப்போதும் அனைத்து உயிரினங்களின் இதயங்களின் மையங்களிலும் இருக்கிறார். உண்மையில் அவர் அனைத்து உயிரினங்களின் நலம் விரும்பி மற்றும் நண்பர். மேலும் இறைவனை வணங்குவதில் எந்த சிரமமும் இல்லை. அப்படியானால் மக்கள் ஏன் அவருடைய பக்தி தொண்டில் ஈடுபடக்கூடாது? புலனின்பத்திற்காக செயற்கையான உபகரணங்களை தேவையில்லாமல் தயாரிப்பதற்கு அவர்கள் ஏன் அடிமையாகிறார்கள்? நாரதமுனி தொடர்ந்தார். அசுரர்களின் மகன்கள் அனைவரும் பிரகலாத மகாராஜாவின் ஆழ்நிலை அறிவுறுத்தல்களை பாராட்டினர் மற்றும் அவற்றை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டனர். அவர்கள் தங்கள் ஆசிரியர்களான சாண்டா மற்றும் அமர்காவின் பொருள்சார் அறிவுரைகளை நிராகரித்தனர். சுக்ர
சுக்ராச்சாரியாரின் மகன்களான சாந்தனும் அமர்க்கனும் பிரகலாத மகாராஜாவின் சங்கமத்தால் அசுரர்களின் மகன்களான அனைத்து மாணவர்களும் கிருஷ்ண உணர்வில் மேம்பட்டு வருவதை கண்டபோது அவர்கள் பயந்தார்கள். அவர்கள் அரக்கர்களின் அரசனை அணுகி நிலைமையை விவரித்தனர். ஹிரண்யகசிபு முழு சூழ்நிலையும் புரிந்து கொண்ட போது அவர் மிகவும் கோபமடைந்தார். அதனால் அவரது உடல் நடுங்கியது. இதனால் அவர் தனது மகன் பிரகலாதனை கொல்ல முடிவு செய்தார். ஹிரண்யகசிபு இயல்பிலேயே மிகவும் கொடூரமானவர். மேலும் அவமானப்பட்டதாக உணர்ந்த அவர் யாரோ ஒருவரின் காலால் மிதித்த பாம்பை போல சீரத் தொடங்கினார். அவரது மகன் பிரகலாதன் அமைதியானவர், சாந்தம் மற்றும் மென்மையானவர். அவரது புலன்கள் கட்டுப்பாட்டில் இருந்தன. மேலும் அவர் ஹிரண்யகசிபுவின் முன் கூப்பிய கைகளுடன் நின்றார். பிரகலாதனின் வயது மற்றும் நடத்தையின்படி அவர் தண்டிக்கப்படக்கூடாது. ஆயினும் கூர்ந்து நோக்கும் கோணலான கண்களுடன் ஹிரண்யகசிபு பின்வருமாறு கடுமையான வார்த்தைகளால் அவரை கண்டித்தார். ஹிரண்யகசிபு கூறினார், ஓ மிக துடுக்குத்தனமான மிகவும் புத்திசாலித்தனமான குடும்பத்தை சீர்குலைப்பவனே, ஓ மனித குலத்தின் கீழ்நிலையானவனே, உன்னை ஆள்வதற்கான எனது அதிகாரத்தை நீ மீறிவிட்டாய். எனவே நீ ஒரு பிடிவாதமான முட்டாள். இன்று நான் உன்னை யமராஜாவின் இடத்திற்கே அனுப்புகிறேன். என் மகனே பிரகலாதா, அயோக்கியன். நான் கோபப்படும் போது 3 உலகங்களின் அனைத்து கிரகங்களும் நடுங்குகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். யாருடைய சக்தியால் உன்னை போன்ற ஒரு அயோக்கியன் மிகவும் துடுக்குத்தனமாகி நீ அச்சமற்றவனாய் தோன்றி உன்னை ஆள்வதற்கு என் சக்தியை மீறுகிறாய்? பிரகலாத மகாராஜா கூறினார், என் அன்பான அரசரே, நீங்கள் கேட்கும் எனது வலிமையின் ஆதாரம் உங்களுடையது ஆகும். உண்மையில் அனைத்து வகையான வலிமையின் மூல ஆதாரம் ஒன்றுதான். அவர் உங்கள் பலம் அல்லது என்னுடையது மட்டுமல்ல, அனைவருக்கும் ஒரே பலம். அவர் இல்லாமல் யாரும் எந்த வலிமையையும் பெற முடியாது. நகர்ந்தாலும் அசையாவிட்டாலும் உயர்ந்ததோ அல்லது தாழ்ந்ததோ பகவான் பிரம்மா உட்பட முன்னொரு காலத்தில் பகவான் உட்பட அப்படின்னு பகவான் உட்பட முன்னொரு காலத்தில் உடல் செல்வத்தை அபகரிக்கும் 6 எதிரிகளை வெல்லாத உன்னை போன்ற முட்டாள்கள் பலர் இருந்தனர். 10 திசைகளிலும் உள்ள எல்லா எதிரிகளையும் நான் வென்றுவிட்டேன் என்று எண்ணி இந்த முட்டாள்கள் மிகவும் பெருமிதம் கொண்டனர். ஆனால் ஒருவன் 6 எதிரிகளை வென்றால் எல்லா உயிரினங்களையும் நோக்கி சமமாக இருந்தால் அவனுக்கு எதிரிகள் இல்லை. எதிரிகள் அறியாமையால் ஒருவரால் கற்பனை செய்யப்படுகிறார்கள். ஹிரண்யகசிபு பதிலளிக்கிறார், அயோக்கியனே, புலன்களை கட்டுப்படுத்துவதில் என்னை விட நீ சிறந்தவன் போல் என் மதிப்பை குறைக்க பார்க்கிறாய். இது அதிக புத்திசாலித்தனம். எனவே நீங்கள் என் கையால் இறக்க விரும்புகிறீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் இறக்கவிருக்கும் நபர்களால் இது போன்ற முட்டாள்தனமான பேச்சுக்கள் உள்ளன. படிக்கிட்டா மாதாஜி? படிங்க. ஓ மிகவும் துரதிருஷ்டவசமான பிரகலாதா, நீங்கள் எப்போதும் என்னை தவிர வேறொரு உயர்ந்த உயிரினத்தை விவரித்துள்ளீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இருப்பவர், அனைவரையும் கட்டுப்படுத்துபவர் மற்றும் எங்கும் நிறைந்தவர். ஆனால் அவர் எங்கே? அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்றால் அவர் ஏன் இந்த தூணில் என் முன் இருக்கவில்லை? நீங்கள் மிகவும் முட்டாள்தனமாக பேசுவதால் நான் இப்போது உங்கள் தலையை உங்கள் உடலில் இருந்து துண்டிக்கிறேன். இப்போது உங்கள் மிகவும் வணங்கத்தக்க கடவுள் உங்களை பாதுகாக்க வருவதை நான் பார்க்கிறேன். நான் அதை பார்க்க வேண்டும். உடல் வலிமையில் சிறந்தவனான ஹிரண்யகசிபு கோபத்தால் வெறி கொண்டவனாக தன் உயர்ந்த பக்தனான பிரகலாதனை இவ்வாறு கடுமையான வார்த்தைகளால் தண்டித்தார். அவரை மீண்டும் மீண்டும் சபித்து ஹிரண்யகசிபு தனது வாளை எடுத்து தனது அரசு சிம்மாசனத்தில் இருந்த கோபத்துடன் தனது முஷ்டியை நெடுவரிசையில் தாக்கினார். வேற யாராவது படிக்கிறீங்களாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கவே இல்லையே. விஜயலட்சுமி மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி படிங்கம்மா. விஜயலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி. மாதாஜி நான் கூட படிக்கலாம் மாதாஜி. படிமா. பின்னர் தூணுக்குள் இருந்து ஒரு பயமுறுத்தும் சத்தம் வந்தது. அது பிரபஞ்சத்தின் மூடுதலை உடைப்பது போல் தோன்றியது. ஓ என் அன்பான யுதிஷ்டா, இந்த சப்தம் பிரம்மா போன்ற தேவதைகளின் இருப்பிடங்களையும் எட்டியது. அதை கேட்ட தேவர்கள்
இப்போது நமது கிரகங்கள் அழிக்கப்படுகின்றன. அவரது அடியான் பிரகலாத மகாராஜாவின் கூற்று கணிசமானது என்பதை நிரூபிக்க வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் எல்லா இடங்களிலும் பரம பகவான் இருக்கிறார் என்பதை நிரூபிக்க ஒரு சட்டசபை மண்டபத்தின் தூணுக்குள் கூட பரம புருஷரான ஹரி இதுவரை கண்டிராத அற்புதமான வடிவத்தை வெளிப்படுத்தினார். அந்த வடிவம் மனிதனுடையது அல்லது சிங்கத்தின் வடிவம் அல்ல. அவ்வாறே இறைவன் தனது அற்புதமான வடிவில் சபை மண்டபத்தில் காட்சியளித்தார். பெரிய துறவி நாரத முனி தொடர்ந்தார். பிரம்மா, சிவபெருமான் மற்றும் பிற பெரிய தேவர்கள் தலைமையிலான தேவர்கள் அந்த நேரத்தில் மிகவும் கோபமாக இருந்த இறைவனுக்கு முன் வர துணியவில்லை. அதன் பிறகு தனக்கு அருகில் நின்றிருந்த பிரகலாத மகாராஜாவிடம் பகவான் பிரம்மா கேட்டுக்கொண்டார், என் அருமை மகனே, பகவான் நரசிம்மதேவா, கிருஷ்ண தேவா, அசுர குணம் கொண்ட உனது தந்தை மீது கோபமாக இருக்கிறார். தயவு செய்து முன்னே சென்று இறைவனை சாந்தப்படுத்துங்கள். நாரத முனி தொடர்ந்தார், ஓ அரசரே, உயர்ந்த பக்தரான பிரகலாத மகாராஜ் ஒரு சிறு பையனாக இருந்த போதிலும் அவர் பிரம்மாவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார். அவர் படிப்படியாக பகவான் கிருஷ்ண தேவரை நோக்கி சென்று கூப்பிய கைகளுடன் மரியாதையுடன் வணக்கம் செலுத்த கீழே விழுந்தார். பிரகலாத மகாராஜா என்ற சிறுவன் தனது தாமரை பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடப்பதை கண்டு பகவான் நரசிம்மதேவர் தன் பக்தன் மீது மிகுந்த பாசத்தில் ஆழ்ந்தார். பிரகலாதனை எழுப்பி இறைவன் தனது தாமரை கையை சிறுவனின் தலையில் வைத்தார். ஏனென்றால் அவனது கை எப்போதும் தனது பக்தர்கள் அனைவருக்கும் அச்சமின்மையை உருவாக்க தயாராக உள்ளது. பிரகலாத மகாராஜாவின் தலையில் பகவான் நரசிம்மதேவரின் கையை தொட்டதால் பிரகலாதன் முற்றிலும் விடுபட்டார். அவர் முற்றிலும் சுத்தம் செய்யப்பட்டதை போல. எனவே அவர் உடனடியாக ஆழ்நிலையில் நிலை பெற்றார். மேலும் அவரது உடலில் பரவசத்தில் அனைத்து அறிகுறிகளும் வெளிப்பட்டன. அவரது இதயம் அன்பால் நிரம்பியது மற்றும் அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. இதனால் அவர் தனது இதயத்தின் மையத்தில் இறைவனின் தாமரை பாதங்களை முழுமையாக பிடிக்க முடிந்தது. பிரகலாத மகாராஜா தனது மனதையும் பார்வையையும் பகவான் நரசிம்மதேவரின் மீது முழு கவனத்துடன் முழு மயக்கத்தில் நிலைநிறுத்தினார். உறுதியான மனதுடன் தடுமாறிய குரலில் அன்புடன் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். விஜயலட்சுமி மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி, கேக்குதுங்களா? ஸ்லோகம் படிக்க முடியுமா? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்லயும் இருக்கு. தமிழ்ல தெரியும், பாருங்க. அதுக்கு மேல் பக்கம் முதல்ல பிரம்மா. ஸ்ரீ பிரஹலாத உவாச்ச பிரம்மாதயா சுரகண முனயோத சித்தः சாத்வை கதானகதயோ வசசம் பிரவாஹः நராதிதும் புரகணார் அதுனாபி பிப்ருஹ கிம் தோஸ்தும் அர்ஹதி சமே ஹரிருக்ரஜதேஹ மன்யே தனஜ்ஞான ரூபதபக் ஸ்ருதஜாஸ் தேஜா பிரபாவ பால பௌருஷ புத்தியோகः நாராதனய ஹி பவானி பரஸ்ய பும்சோ பக்த்யா துதோசோ பகவான் கஜயுத பாய. ஸ்ரீ பிரஹராத் ஸ்ரீ அதேதான் படிச்சிட்டீங்க. இந்த தமிழ்ல இருக்கிறது பத்திரம் படிங்க. ஒரு பிராமணர் பிராமண தகுதிகளில் 12 சனத் சுஜாதா என்று புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் பக்தராக இல்லாமலும் இறைவனின் தாமரை பாதங்களை விரும்பாதவராகவும் இருந்தால் அவர் நிச்சயமாக நாயை உண்ணும். ஆனால் எல்லாவற்றையும் அர்ப்பணித்த பக்தரை விட தாழ்ந்தவர். மனம், வார்த்தைகள் அத்தகைய பக்தன் அத்தகைய பிராமணனை விட சிறந்தவன். ஏனென்றால் பக்தன் தனது முழு குடும்பத்தையும் தூய்மைப்படுத்த முடியும். அதே சமயம் பொய்யான கௌரவத்தில் இருக்கும் பிராமணன் தன்னைத்தானே தூய்மைப்படுத்த முடியாது. பரமபுருஷ
தன்னில் முழு திருப்தியுடன் இருக்கிறார். ஆதலால் இறைவனின் கருணையினால் அவருக்கு ஏதாவது அர்ப்பணிக்கப்படும் போது அந்த பிரசாதம் பக்தனின் நன்மைக்காகவே. இறைவனுக்கு யாருடைய சேவையும் தேவையில்லை. உதாரணமாக, ஒருவரின் முகம் அலங்கரிக்கப்பட்டால் கண்ணாடியில் ஒருவரின் முகத்தின் பிரதிபலிப்பும் அலங்கரிக்கப்பட்டதாகவே காணப்படுகிறது. எனவே நான் ஒரு பேய் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் எனது புத்திசாலித்தனம் அனுமதிக்கும் வரை நான் சந்தேகத்திற்கு இடமின்றி முழு முயற்சியுடன் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம். அறியாமையால் பௌதீக உலகில் பிரவேசிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளான எவரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இறைவனின் மகிமைகளை கேட்டால் அவர் ஜட வாழ்வில் இருந்து தூய்மை அடையலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என் ஆண்டவரே, எனவே என் தந்தை ஹிரண்யகசிப்பு கொல்லப்பட்டதால் தயவு செய்து உமது கோபத்தை நிறுத்துங்கள். துறவிகள் கூட தேள் அல்லது பாம்பை கொன்றதில் மகிழ்ச்சி அடைவதால் இந்த அரக்கனின் மரணத்தால் அனைத்து உலகங்களும் பெரும் திருப்தி அடைந்தன. இப்போது அவர்கள் தங்கள் மகிழ்ச்சியில் நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் பயத்திலிருந்து விடுபடுவதற்காக உமது மங்களகரமான அவதாரத்தை எப்போதும் நினைவில் வைத்திருப்பார்கள். ஓ மிகவும் சக்தி வாய்ந்த கடக்க முடியாத இறைவனே, விழுந்து போன ஆன்மாக்களுக்கு இரக்கம் காட்டுகிறவனே, என் செயல்பாடுகளின் விளைவாக நான் பேய்களின் சங்கத்தில் சேர்க்கப்பட்டுள்ளேன். எனவே இந்த ஜட உலகிற்குள் என் வாழ்க்கை நிலையை பற்றி நான் மிகவும் பயப்படுகிறேன். நிபந்தனைக்கு உட்பட்ட வாழ்விலிருந்து விடுதலை பெறுவதற்கான இறுதி இலக்காகிய உமது பாத தாமரைகளின் அடைக்கலத்திற்கு என்னை அழைக்கும் அந்த தருணம் எப்போது வரும்? ஓ பெரியவரே, ஓ உன்னத இறைவனே, மகிழ்ச்சியான மற்றும் விரும்பத்தகாத சூழ்நிலைகளுடன் இணைந்திருப்பதாலும் அவற்றிலிருந்து பிரிந்தாலும் ஒருவன் மிகவும் வருந்தத்தக்க நிலையில் சொர்க்க அல்லது நரக கிரகங்களுக்குள் புலம்பல் நெருப்பில் எரிவது போல் வைக்கப்படுகிறான். துன்பமான வாழ்க்கையில் இருந்து விடுபட பல பரிகாரங்கள் இருந்தாலும் பௌதீக உலகில் இத்தகைய பரிகாரங்கள் துன்பங்களை விட மிகவும் துன்பகரமானவை. எனவே உங்கள் சேவையில் ஈடுபடுவதே ஒரே பரிகாரம் என்று நினைக்கிறேன். அத்தகைய சேவையில் தயவு செய்து எனக்கு அறிவுறுத்துங்கள். வேறு யாரா படிக்கிறீங்களாமா? யார் படிக்கிறீங்க? பிரபுஜி யாராவது இருக்கீங்களா? கமலாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி. படிச்சுட்டா நான் மோஸ்ட்லி அங்க இருக்க எல்லாருமே முடிச்சு. நிர்மலா மாதாஜி, உன்னிகிருஷ்ணன் இருக்கார். படிக்கிறேன்னா படிக்கோங்க. புஷ்டிகரன் படிங்க. எனது ஆண்டவரே, ஓ உன்னதமானவரே, உயிரை பற்றிய சரீர கருத்தாக்கத்தின் காரணமாக உன்னால் புறக்கணிக்கப்பட்ட மற்றும் உன்னால் கவனிக்கப்படாத உடலமைக்கப்பட்ட ஆன்மாக்கள் தங்கள் முன்னேற்றத்திற்காக எதையும் செய்ய முடியாது. அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த பரிகாரங்களும் தற்காலிகமாக நன்மை பயக்கும் என்றாலும் நிச்சயமாக நிரந்தரமற்றவை. உதாரணமாக, ஒரு தந்தை மற்றும் தாயால் தங்கள் குழந்தையை பாதுகாக்க முடியாது. ஒரு மருத்துவரால் மற்றும் மருத்துவத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு நிவாரணம் அளிக்க முடியாது. கடலில் ஒரு படகு நீரில் மூழ்கும் மனிதனை பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. படிங்க. என் அன்பான இறைவா, பிரம்மா முதல் எறும்பு வரை அனைத்து உயிர்களும் அனுபவிக்கும் உலகச் செழுமை, மாய சக்தி, நீண்ட ஆயுள் மற்றும் பிற ஜட இன்பங்களை பற்றிய முழுமையான அனுபவம் எனக்கு இப்போது உள்ளது. சக்தி வாய்ந்த நேரமாக நீங்கள் அனைவரையும் அழிக்கிறீர்கள். எனவே எனது அனுபவத்தின் காரணமாக நான் அவற்றை வைத்திருக்க விரும்பவில்லை. என் அன்பான ஆண்டவரே, உமது தூய பக்தருடன் என்னை தொடர்பு கொள்ளுமாறும் அவரை ஒரு நேர்மையான பணியாளராக நான் சேவிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காயத்ரி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. என் அன்பான இறைவா, பிரம்மா முதல் எறும்பு வரை அனைத்து உயிர்களும் அனுபவிக்கும் உலகச் செழுமை, மாயசக்தி, நீண்ட ஆயுள் மற்றும் பிற ஜட இன்பங்களை பற்றிய முழுமையான அனுபவம் எனக்கு இப்போது உள்ளது.
சக்தி வாய்ந்த நேரமாக நீங்கள் அனைவரையும் அழிக்கிறீர்கள். எனவே எனது அனுபவத்தின் காரணமாக நான் அவற்றை வைத்திருக்க விரும்பவில்லை. என் அன்பான ஆண்டவரே, உமது தூய பக்தருடன் என்னை தொடர்பு கொள்ளுமாறும் நேர்மையான பணியாளனாக அவருக்கு சேவை செய்ய அனுமதிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். ஓ என் ஆண்டவரே, ஓ உன்னதமானவரே, நான் மோகம் மற்றும் அறியாமை ஆகிய நரக ஜட குணங்கள் நிறைந்த குடும்பத்தில் பிறந்ததால் என் நிலை என்ன? பிரம்மாவிடமோ சிவபெருமானிடமோ அல்லது அதிர்ஷ்ட கடவுளான லக்ஷ்மிக்கு கூட வழங்கப்படாத உங்கள் காரணமற்ற கருணையை பற்றி என்ன சொல்ல வேண்டும்? தாமரை கையை அவர்கள் தலையில் வைக்கவில்லை, ஆனால் நீங்கள் அதை என் மீது வைத்தீர்கள். என் அன்பான இறைவா, பரமபுருஷரே, ஜட ஆசைகளுடனான எனது தொடர்பு காரணமாக ஒன்றன் பின் ஒன்றாக நான் படிப்படியாக பொதுமக்களை பின்பற்றி பாம்புகளை நிறைந்த ஒரு குருட்டு கிணற்றில் விழுந்தேன். ஆனால் உனது அடியான் நாரதமுனி என்னை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டு இந்த உன்னத நிலையை எப்படி அடைவது என்று எனக்கு அறிவுறுத்தினார். எனவே அவருக்கு சேவை செய்வதே எனது முதல் கடமை. அவருடைய சேவையை நான் எப்படி விட்டுவிட முடியும்? ஸ்லோகம் படிக்க முடியுமா? ரிஷி தேவா. ஒரு நிமிஷம், விஜயலட்சுமி மாதாஜி இந்த ஸ்லோகம் படிச்சிருங்களேன். இருக்காங்களா விஜயலட்சுமி மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜியா? விஜயலட்சுமி மாதாஜி, விஜயலட்சுமி மாதாஜி, சரி நீங்க படிச்சிருக்கோம். अच्छा, इत्तस्नद्रिय कृषि देव दाशावतारै लोकन् विभावयसि हंसि जगत् प्रदीपन् धर्मं महापुरुषपासि युगानुवृत्तं सनन कलौ यत् अभावात् त्रियुगोता सतवम्. எஸ், படிங்க காயத்ரி மாதாஜி. காயத்ரி மாதாஜி படிங்க, நீங்க இதை படிச்சுடுங்க. சரிங்க மாதாஜி. இவ்வாறே மனிதனாகவோ மிருகமாகவோ மகா துறவியாகவோ தேவதையாகவோ மீனாகவோ ஆமையாகவோ பல்வேறு அவதாரங்களில் தோன்றி முழு படைப்பையையும் வெவ்வேறு கிரக அமைப்புகளில் நிலைநிறுத்தி அசுர கொள்கையை கொள்ளுகிறாய் யுகத்தின்படி இறைவா. அசுர கொள்கைகளை கொள்ளுகிறாய் யுகத்தின்படி இறைவா. மத கொள்கைகளை பாதுகாப்பாய். இருப்பினும் கலியுகத்தில் நீங்கள் கடவுளின் உன்னத புருஷனாக உங்களை உறுதிப்படுத்தி கொள்ளவில்லை. எனவே நீங்கள் திரியுகம் அல்லது 3 யுகங்களில் தோன்றும் இறைவன் என்று அறியப்படுகிறீர்கள். ஸ்லோகம் படிங்க கமலாஜி. நைவோத் விஜய பர துரத்யே யவைதாரண்யா த்வத் வீரய கயான் மகாம் ருதமக்னசித ஷோசே ததோ விமுக சேதச இந்திரியார்த்த மாயா சுகாய பரம் உத்வஹதோவி முத்தன். இதையும் படிச்சிருங்க. படிங்க மாதாஜி. காயத்ரி மாதாஜி இந்த ஸ்லோகமும் முடிச்சிருங்க கமலாஜி. யான் மைத்துனாடி. அச்சா, இதுவும் இருக்கா? யான் மைத்துனாடி கிரகமேதி சுகம் ஹீதுச்சம் காண்டூயனேன கரையோர் இவ துக்க துஷ்கம் திருப்யந்தி நேஹா கிருபானா பகு துஷ்க பாஜா காண்டூதிவன் மனசிஜம் விஷஹேத தீர. பெரிய துறவி நாரதர் கூறினார். இவ்வாறு பகவான் நரசிம்மதேவா பக்தரான பிரகலாத மகாராஜாவால் ஆழ்நிலை மேடையில் இருந்து பிரார்த்தனை செய்து சமாதானப்படுத்தப்படுகிறார். பகவான் கோபத்தை கைவிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டிருந்த பிரகலாதனிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டு பின்வருமாறு பேசினார். பரமபுருஷ பகவான் கூறினார், என் அன்பான பிரகலாதா, மிகவும் மென்மையானவனே, அசுரர்களின் குடும்பத்தில் சிறந்தவனே, உனக்கு எல்லா நல்வாழ்த்துக்களும். நான் உங்களால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து உயிரினங்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவது எனது பொழுதுபோக்கு. எனவே நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் எந்த ஆசீர்வாதத்தையும் என்னிடம் கேட்கலாம். பரமபுருஷ பகவான் கூறினார்,
என் அன்பான பிரகல்லாதா, மிகவும் மென்மையானவனே, அசுரர்களின் குடும்பத்தில் சிறந்தவனே, உனக்கு எல்லா நல்வாழ்த்துக்களும். நான் உங்களால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து உயிரினங்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவது எனது பொழுதுபோக்கு. எனவே நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் எந்த ஆசீர்வாதங்களையும் என்னிடம் கேட்கலாம். நாரத முனி கூறினார், பிரகல்லாத மகாராஜா அசுரர்களின் குடும்பத்தில் சிறந்த நபர். எப்போதும் பொருள் மகிழ்ச்சியை விரும்புவார். ஆயினும் கூட பரமபுருஷ பகவானால் வசீகரிக்கப்பட்டாலும் அவருக்கு பௌதீக மகிழ்ச்சிக்கான அனைத்து ஆசீர்வாதங்களையும் அளித்தார். அவருடைய கிருஷ்ண உணர்வின் காரணமாக அவர் புலன்களின் திருப்திக்காக எந்த ஒரு பொருளையும் பெற விரும்பவில்லை. பிரகல்லாத மகாராஜா கூறினார், என் அன்பான இறைவா, கடவுளின் உன்னத புருஷனே, நான் நாத்திக குடும்பத்தில் பிறந்ததால் நான் இயற்கையாகவே பொருள் இன்பத்தில் இணைந்திருக்கிறேன். எனவே தயவு செய்து இந்த மாயைகளால் என்னை தூண்ட வேண்டாம். நான் பொருள் நிலைமைக்கு மிகவும் பயப்படுகிறேன். மேலும் பொருள் முதல்வாத வாழ்க்கைகளில் இருந்து விடுதலை பெற விரும்புகிறேன். இந்த காரணத்தினாலேயே உனது பாத தாமரைகளுக்கு நான் தஞ்சம் புகுந்துள்ளேன் என்றார். ஓ என் வணக்கத்திற்குரிய ஆண்டவரே, ஜட வாழ்வுக்கு மூல காரணமான காம ஆசைகளின் விதை அனைவரின் இதயத்திலும் இருப்பதால் தூய பக்தனின் அறிகுறிகளை வெளிப்படுத்த நீங்கள் என்னை இந்த ஜட உலகிற்கு அனுப்பியுள்ளீர்கள். பிரகல்லாத மகாராஜா கூறினார், என் அன்பான இறைவா, கடவுளின் உன்னத புருஷனை. அதேதான் திருப்பியே வருது மாதாஜி, அதேதான் வந்துட்டு இல்ல மறுபடியும் என்றார். ரிப்பீட் ஆயிருக்கு. ஓ என் ஆண்டவரே, நான் உமது ஊக்கமில்லாத வேலைக்காரன். நீரே என் நித்திய எஜமான். எஜமான் மற்றும் வேலைக்காரனை தவிர வேறு எதுவும் நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இயற்கையாகவே என் எஜமானர், நான் இயற்கையானவே உங்கள் வேலைக்காரர். எங்களுக்கு வேறு எந்த உறவும் இல்லை. ஓ என் ஆண்டவரே, ஆசீர்வாதங்களை வழங்குபவர்களில் சிறந்தவரே, நீங்கள் எனக்கு விரும்பத்தக்க ஆசீர்வாதங்களை வழங்க விரும்பினால் என் இதயத்தின் மையத்தில் பொருள் ஆசைகள் எதுவும் இருக்கக்கூடாது என்று நான் உமது இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ஓ என் ஆண்டவரே, நான் உமது உங்கள் செயல்பாடுகளையும் எனது செயல்பாடுகளையும் எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு நீங்கள் செய்த பிரார்த்தனைகளை பாடுபவர் குறிப்பிட்ட காலப்போக்கில் பொருள் நடவடிக்கைகளிலிருந்து எதிர்வினைகளில் இருந்து விடுபடுகிறார். பிரகல்லாத மகாராஜா கூறினார், ஓ பரமபிதாவே, நீங்கள் விழுந்து போன ஆன்மாக்களிடம் மிகவும் கருணையுள்ளவராக இருப்பதால் நான் உங்களிடம் ஒரே ஒரு வரம் கேட்கிறேன். என் தந்தை இறக்கும் வேளையில் உனது பார்வையால் அவர் ஏற்கனவே தூய்மை அடைந்து விட்டார் என்பதை நான் அறிவேன். ஆனால் உமது அழகான சக்தி மற்றும் மேலாதிக்கத்தை அறியாததால் அவர் தனது சகோதரனை கொன்றவர் என்று பொய்யாக நினைத்து உங்கள் மீது தேவையில்லாமல் கோபப்பட்டார். இவ்வாறு அனைத்து உயிர்களின் ஆன்மீக குருவான உனது இறைவனின் நேரடியாக நிந்தித்து உனது பக்தனான எனக்கு எதிராக பெரும் பாவச் செயல்களை செய்தார். இந்த பாவச் செயல்களுக்காக அவர் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பரமபுருஷ பகவான் கூறினார், என் அன்பான பிரகல்லாதா, ஓ மிக தூய்மையானவரே, ஓ மகத்தான துறவியே, உமனது குடும்பத்தில் உள்ள 21 மூதாதையர்களுடன் உங்கள் தந்தையும் தூய்மை அடைந்து விட்டார். நீ இந்த குடும்பத்தில் பிறந்ததால் முழு வம்சமும் சுத்திகரிக்கப்பட்டது. எப்பொழுதும் எங்கு அமைதியான எல்லா நல்ல குணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட நல்ல நடத்தை கொண்ட பக்தர்கள் இருக்கிறார்களோ அந்த இடமும் அங்குள்ள வம்சங்களும் கண்டிக்கப்பட்டாலும் தூய்மை அடைகின்றன. இந்த அசுர குலத்துல இவன் பிறந்தா கூட இத்தனை பேர் மூதாதையர்கள் 21 தலைமுறை அவளை எல்லாருமே தூய்மை அடைஞ்சிட்டா அப்படிங்கிறார். படிக்கிட்டா மாதாஜி? படிமா மகாலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்க. படிக்க சொல்லுமா. படிக்கிறாங்க மாதாஜி, படிக்கிறீங்களா? மகாலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, வேற யாராவது படிக்கிறோம் படிக்கட்டும். படிக்கிறோம். கொடுங்க படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உன் முன்மாதிரியை பின்பற்றுபவர்கள் இயல்பாகவே என்னுடைய தூய பக்தர்களாகி விடுவார்கள். என் பக்தருக்கு நீங்கள் சிறந்த உதாரணம். மற்றவர்கள் உங்கள் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனது தந்தை இறக்கும் போது என் உடலை தொட்டதால் அவர் ஏற்கனவே தூய்மை அடைந்து விட்டார். ஆயினும் கூட ஒரு மகனின் கடமை அவரது
தந்தையின் மரணத்திற்கு பிறகு சிரார்த்த சடங்கு உள்ளதாகும். இதனால் அவரது தந்தை ஒரு கிரக அமைப்புக்கு உயர்த்தப்படுவார். அங்கு அவர் ஒரு நல்ல குடிமகனாகவும் பக்தராகவும் மாறுவார். சம்பிரதாயங்களை செய்த பின் உன் தந்தையின் ராஜ்யத்தை பொறுப்பேற்றுக் கொள். சிம்மாசனத்தில் அமர்ந்து பொருள்சார் செயல்களால் தொந்தரவு செய்யாதீர்கள். தயவு செய்து உங்கள் மனதை என் மீது நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். வேதங்களின் கட்டளைகளை மீறாமல் சம்பிரதாயத்தின்படி நீங்கள் உங்கள் குறிப்பிட்ட கடமைகளை செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க. அதேதான் இருக்குது. அதேதானா? ரெண்டு ரிப்பீட்ஸ். ஓகே. எனது அன்பான பிரம்மா, தாமரை மலரிலிருந்து பிறந்த பெருமானே, பாம்புக்கு பால் கொடுப்பது எவ்வளவு ஆபத்தானதோ அதே போல் இயற்கையிலேயே மூர்க்கமும் பொறாமையும் கொண்ட அசுரர்களுக்கு ஆசி வழங்குவது ஆபத்தானது என்று பதிலளித்தார். இனிமேல் எந்த பிசாசுக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டாம் என்று எச்சரிக்கிறேன். அவன் அப்பாவுக்கு வழங்குற காரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு நீ சாத்தங்கள்லாம் பண்ணு. அதெல்லாம் பண்ணிட்டு அவர் அடுத்த ஜென்மம் அவருக்கு நல்ல ஜென்மமா அமையட்டும், அதுக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். சொல்லிட்டு அதனால நீ அதை பண்ணிட்டு நீ அந்த இது நீ ராஜாவாய் இருந்து ஆட்சி புரி அப்படின்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்றார் பகவான். ஏஸ்மா. பிரகலாதா மகாராஜா உயர்ந்த பக்தர்களில் சிறந்தவர். பிரகலாத மகாராஜாவின் செயல்பாடுகள் இரண்யகசிபுவை கொன்றது மற்றும் பரம புருஷனான நரசிம்ம தேவதையின் செயல்பாடுகள் ஆகியவற்றை பற்றிய இந்த உரையை மிகுந்த கவனத்துடன் கேட்கும் எவரும் கவலை இல்லாத ஆன்மீக உலகத்தை நிச்சயமாக அடைகிறார். இது கேட்ட வாழ்க்கை அவ்வளவு இது இருக்கு, பலன் இருக்கு. அப்புறம் அதை எல்லாத்தையும் இந்த காரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு அவர் ஆட்சி பொறுப்பை எடுத்துட்டார், ராஜா வைத்தார். இவர் ராஜாவாயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ மொத்தம் எத்தனை ஸ்லைடு இருக்குமா? 85 ஸ்லைடு இருக்கு மொத்தம். இத்தனை ஸ்லைடு படிச்சாலும். ஹரே கிருஷ்ணா. இதோட இதை முடிச்சிடலாமா? இது இவங்க வந்திருக்காங்களா? லலிதா மாதாஜி வந்திருக்காளா? ஓகே, வரல நான் சொல்றேன், நீங்க எல்லாம் சொல்லுவோம். வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி, अनंत कोटि भक्त वृंद की, लीला प्रभुपादा की, नामाचार्य हरिदास ठाकुर की, हरे कृष्णा महामंत्र की, श्री चैतन्य महाप्रभु की, भगवत गीता और भगवत क्रांति की, श्री श्री राधा गोविंदा की, और प्रेमानंद हरि हरि बोल. हरि हरि बोल. மாதாஜி ஃபார்ம் வரலையே மாதாஜி அட்டெண்டன்ஸ்க்கு. இல்ல ஒண்ணும் கிடையாது அதுல.